இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மிளகு கொடியினுடைய ஒரு மிளகு கொடியினை பார்க்கிறீர்கள். இவ்வாறு தான் மிளகு கொடி ஒரு மரத்தில் மேலே சென்று கொண்டிருக்கும். பொதுவாக நாங்கள் இதனை வாசனை திரவியங்களின் அரசன் என்று கூறுவோம். ஏனெனில் 5 மிளகுகள் இருந்தாலே போதும் எங்களுடைய அனைத்து நோய்களையும் நாங்கள் தீர்த்து விடலாம் என்று. இதற்கு எந்தவித தண்ணீரை ஊற்றுவதோ தேவையில்லை. பொதுவாக இது மலை நாடுகளில் அதிகமாக வளர்க்கப்படுகின்றன. அங்கே மழை வீழ்ச்சி அதிகமாக கிடைப்பதனால் ஒரு மரத்தின் அடியில் நாங்கள் இதனை நட்டு விட்டோமானால் இது பின்னர் அந்த மரத்தை பிடித்து கொண்டு மேலே சென்று கொண்டிருக்கும். உங்களுக்கு ஒரு மிளகு கொத்தினுடைய இதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு மிளகு வரும். இதனை நாங்கள் பழுத்த பின்னர் பறித்து அதனை காய வைத்து எங்களுடைய உணவு தேவைகளுக்கும் பயன்படுத்தலாம்.